Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம prestige pressure cooker-ஓட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த pressure cooker-ஓட ஷேப்பே ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. இந்த apple pot shape வந்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த pressure cooker-ஓட லிட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 5 லிட்டர்ஸ். இது வந்து 5 பேர் வரைக்கும் நம்ம சமைக்கலாம். இந்த குக்கர் ஒரு ஹார்ட் anodized அந்த மெட்டல்ல செஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு டைப் ஆஃப் அலுமினியம் தான். இதோட லிட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல இருக்கு. இது வந்து கேரண்டி கார்டும் அதுக்கப்புறம் ஒரு வெயிட். இந்த வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஷேப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி வாங்க நம்ம இப்போ குக்கர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க. அந்தளவுக்கு வெயிட் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஸ்டீல் குக்கர் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இதில் வந்து நம்ம பிரியாணி சிக்கன் கிரேவிலாம் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கேஸ் ஸ்டவ் அண்ட் இண்டக்ஷன்லேயும் நம்ம இதை சமைச்சிக்கலாம். இதோட ஹேண்டில்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இதுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் இல்லாமல் ரிவிட் மாடல் கொடுத்துருக்காங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கரண்ட் போகாமல் இருக்கும். மூடியுமே பார்த்திங்கன்னா ஸ்டீல் மூடியில் இருக்குது. அதாவது லிட்டு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, லைட்டாக தான் இருக்குது, லைட் வெயிட்டில் தான் இருக்குது மூடி. இதுக்கு நம்ம ஹாக்கின்ஸ் ப்ரெஷர் குக்கரில் இருக்கிற மாதிரி அந்த கேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பில் ஆகாமல் இருக்கிறதுக்காக நமக்கு வந்து அந்த ஷேப் அந்த ஸ்வட்சுன்னு இப்போ புதுசாக வருது இல்லைங்களா, அந்த மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பொங்கி வழியாமல் இருக்கும். பருப்புலாம் வைக்கும் போது அவ்வளோ சீக்கிரம் வழியாது. நம்ம கேஸ் வந்து க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதாவது நம்ம கேஸ் மேலே வைக்கும் போது இதோட லுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி வாங்க நம்ம இதில் வந்து பருப்பு அவங்க வந்து ஸ்பில் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்களே, ஸோ நம்ம அதை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. அந்தளவுக்கு தண்ணி வெளில வரல. நான் பருப்பு வந்து கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். ஆனால் அது ஒரு விசில் வந்தோடனே அந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா அங்கேயே செட்டில் ஆகிடுச்சு. அதனால இது ஒரு நல்ல மாடல் தான் நினைக்கிறேன். எல்லா விதத்துலையுமே எனக்கு இந்த குக்கர் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மெயினாக இதோட இந்த யூனிக் ஷேப், அந்த ஆப்பிள் பாட் ஷேப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்ட் anodized அந்த மெட்டலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் அப்புறமா வந்து பிரியாணி இதெல்லாம் செய்கிறதுக்குலாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸ்டீல் வந்து அந்தளவுக்கு ரொம்ப திக்காக இருக்காது. அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.